राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण महाराज जी। हरे कृष्ण माता हरे जी। प्रणाम माता जी। प्रणाम। हरे कृष्ण சொல்லிட்டீங்களா? அவசியம் माता जी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। ரொம்ப அழகா சாண்டிங் பண்ணீங்க। ஹரி போல் மாதா ஜி। ஜெய் ஸ்ரீ थैंक கிருஷ்ண यू माता जी। பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தர் ஹரே கிருஷ்ண। பிரணாம்ஸ் மாதா ஜி, ரொம்ப அழகா பண்ணீங்க। ஹரே கிருஷ்ண प्रणाम। மாதா ஜி பிரணாம்ஸ்। ஹரே கிருஷ்ண சுஜிதா மாதா ஜி பிரணாம்ஸ்। ஹரே கிருஷ்ணா। ஹரே हरे कृष्ण माता जी। ஹரி போல்। ஓகே, நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பக்தி யோகம் தான் நம்ம பார்க்க போறோம்। பக்தி யோகத்துல கடைசி சாப்டர் பகவத்கீதையில 12th சாப்டர் L2ல நம்ம இருக்கோம் மகானோட அனுகிரகத்துல பக்தி யோகம் நம்ம பார்க்குறோம்। ஓகேங்களா? அதுல நம்ம இன்னைக்கு நம்ம ஏன்னா டிவோஷனல் சர்வீஸ் தான் உயர்ந்தது, நம்ம பக்தி சேவை பண்ணி தான் பகவானை அடைய முடியும் அப்படின்றதுல நம்ம இருக்கோம்। அந்த வகையில ஏன்னா எல்லாமே நம்ம கேட்டது எல்லாமே அதான் இல்லையா? உன் மனதை நிலைநிறுத்த பக்தி சேவை பண்ணு அப்படின்னு பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க। அப்பதான் நம்ம அந்த மெட்டீரியல் விஷயங்களையும் டிட்டாச் ஆக முடியும்। ஏன்னா ஒரே ஒரு வே இருக்கு, சரிங்களா? அது முக்கியமா சாண்டிங், கலியுக தர்மம் அப்படின்றதும் இருக்கு। ஸோ நல்ல அப்படிப்பட்ட பக்தி யோகம், பக்தி சேவை அதை நம்ம பார்க்க போறோம்। பக்தியின் மூலியமா பகவானை நம்ம சரணாகதி பண்றது 9 வகையான பக்தி இருக்கு, அதுவும் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் இந்த அத்தியாயத்துல। அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுவோம்। யாருக்கும் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஐ திங்க் சிவகாமி மாதாஜி மட்டும்தான் இருக்கீங்க। ஹரே கிருஷ்ணா। ओके हरे कृष्ण माता जी। ஆஃபர் பண்ணி கொடுங்க மாதாஜி। ஹரே கிருஷ்ணா। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरवे श्रीयुतपदकमलं
श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सककणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सककणललिता श्रीविशाखान्वितांस हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः कृष्णाय वासुदेवाय देवगीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः नष्टप्रायेषु सारी माताजि पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். பிரணாம்ஸ். நல்லபடியா மங்களாச்சரணை ஆஃபர் பண்ணிட்டோம் பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு. 12th சாப்டர் நம்ம பார்க்குறோம். பக்தி யோகம், பக்தி சேவை, அதுதான் பார்க்க போகிறோம். குட்டி சாப்டர், 20 ஸ்லோகம், 12th-லையும் 15th-லையும். ஆனால் ரொம்ப பகவத்கீதையே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் இந்த ஸ்லோகங்கள் எல்லாமும் ரொம்ப நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அந்த 12th சாப்டர் 15th சாப்டர் 20 ஸ்லோகம் தான். ஆனால் அது 15 சாப்டர் வேதத்தின் ரகசியம். இதில் வந்து பகவான், அதாவது பக்தி சேவை, நம்ம இன்னும் நம்ம பகவத்கீதை வாசிச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கில் வரும்போதே பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணுன்றதான். ஸோ அது அப்படியே கண்டென்ஸ் வெர்ஷன் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக புரிதல் கொடுக்க வேண்டிய ஒரு உபதேசங்கள் நமக்கு பகவான் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்ததா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது சிறந்ததா அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதன்படி பகவான் வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்ததுன்றதை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முறையில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத பகவான் சொல்கிறது ரொம்ப அழகாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அது எவ்வளவு நம்ம மேலே வந்து அவங்களுக்கு காரண்யம் நம்ம கேட்குறோம் இல்லையா? பகவான் வந்து ரொம்ப மர்சிஃபுல்லு, ரொம்ப வந்துட்டு ஸ்வீட் இல்லைங்களா? உயர்ந்தவங்க, பக்தவக்ஷலா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். அந்த வகையில் இந்த அத்தியாயத்தில் 8லேருந்து 12 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம படிக்கிறத வச்சே தெரிஞ்சுக்கலாம் பகவான் எவ்வளவு நம்ம மேலே காருண்யத்தோடு இருக்காங்க, எவ்வளோ நம்ம மேலே கேரிங்காக இருக்காங்க. அவங்களோட கேரிங்காக இருக்கிறவங்க வேறு யாருமே கிடையாது. அதுதான் சரிங்களா? அந்த வகையில் ஏதாவது ஒரு மார்க்கத்தில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துரு அப்படின்றத அழகாக சொல்லியிருப்பாங்க. நமக்கு அப்போ ஒரு எண்ணம் வரணும். என்னமோ நான் பண்ணுறேன், நான் தான் இந்த பிறப்பு சூழ்ச்சியில் வெளில போகணுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ பிரயத்தனப்படுறேன் அப்படிலாம் நம்ம நினைப்போம் இல்லையா? எனக்குலாம் தோணும். இப்போ நம்ம நிறைய என்டிவர் பண்ணுறோம், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்மளாம். ஆனால் இந்த அத்தியாயம் நம்ம வாசிக்கும்போது தான் தெரியும் நம்ம பண்ணுறது ஒன்றுமே இல்லை. பகவான் தான் நமக்கு அவ்வளவு காருண்யத்தோட நம்மளை எந்த வகையிலனாலும் நம்மளை விட்டு கொடுக்காம நம்மளை அரவணைச்சு கொண்டு போகிறாங்க அப்படின்றது. ஏன்னா நம்ம பக்தி பண்ணாலும் பண்ணலைனாலும் நம்மளோட ஆத்தாரம் அவங்க தான், நம்மளை பாதுகாக்கிறதும் அவங்க தான். சரிங்களா? அந்த வகையில் அந்த 8லேருந்து 12 ஸ்லோகம் ரொம்ப வந்துட்டு பகவான் நம்ம மேலே உள்ள கேரிங், அது வந்து மர்சி, அது வந்து தெரியும். அதுக்கப்புறம் 13லேருந்து 20 வரைக்கும் எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாங்க பக்தர்கள், ஆத்மாக்கள் எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்றப்பாங்க. அதில் 13லேருந்து 19 வரைக்கும் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அது நமக்கு படிக்கும்போது ரொம்ப மலைப்பாக இருக்கும். இப்படிலாம் இருந்து நான் எப்படி கிருஷ்ணாவுக்கு பிடிச்சவங்களா ஆக முடியும் அப்படின்னு. ஆனால் 20வது ஸ்லோகம் வாசிக்கும்போது நமக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் போது அந்த மெட்டீரியல் டிட்டாச்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 13லேருந்து 19 வரைக்கும் இருக்கிற உபதேசத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ளிமெண்ட் ஆகும் ஆச்சாரியர்களோட பகவானோட அனுகிரகத்தில். ஸோ அந்த 20வது ஸ்லோகம் வந்து நமக்கு அந்த
தெம்பை கொடுத்துரும். சரி, பக்தியில் நான் என்னை ஈடுபடுத்திக்கிறேன். ஏன்னா 9th சாப்டரில் பார்த்தோம், பக்தியில் தீவிரமாக இருக்கிறவங்க சில தவறுகள் பண்ணாலும் அது அவங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் அப்படின்றது. பக்தி அவங்கள சரி பண்ணும் அப்படின்றது. இப்போ எனக்கு கோபம் வரும், ரொம்ப வரும். அப்போ பகவானுக்கு கோபப்பட்ட பிடிக்காது அப்படின்றது தெரியுதா? அப்போ கோபப்பட மாட்டோம். ஏன்னா கிருஷ்ணாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுமில்ல. நம்ம ஃபேமிலிலே நிறைய பேருக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். பேரண்ட்ஸுக்கு, அப்புறம் இன்லாஸ்க்கு, அப்புறம் ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லார்ட்டையும் பொறுத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணாவுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் செய்ய மாட்டோமா? ஸோ அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அஃபென்சஸ் இல்லாமல், அனர்த்தங்கள் இல்லாமல் நம்மளை என்ன பண்ணுவோம், கொண்டு வந்துடும். சரிங்களா? அந்த பக்தியே ஆனால் ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். நான் வந்து கிருஷ்ணாவுக்கு நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்றது. ஸோ அந்த வகையில் பக்தின்றதுல இருக்கும்போதே இந்த ஜட உலக சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி நம்ம பகவானை ஆத்மாத்மா வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுதான். ஸோ இதுதான் வந்து இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்லோகங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 1 to 7 வரைக்கும் ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்ததா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது சிறந்ததா அப்படின்றத நம்ம பார்ப்போம். நாளைக்கு ராமன் பிரபுஜி இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? வாசிக்கிறேம்மா. வாசிச்சு கொடுங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே அர்ஜுன உவாச ஏவம் சததயுக்தா ஏ பக்தாஸ்துவாம் பரியுபாசதே ஏ சாப்தக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமஹா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரமனை வழிபடுவர்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம 11th சாப்டர் பார்த்தோம், முந்தா நேத்தி பார்த்தோம். நேத்திக்கு கிளாஸ் இல்லை. என்னதில் பார்த்தோம் அப்படின்னா பகவான் வந்து எல்லாத்துலேயும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். பகவான் இல்லாதது எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ நம்மளால் பகவான் அப்படி பார்க்க முடியுதா? ரூபத்தில் இல்லை இல்லைங்களா? எல்லாத்துலேயும் பகவானோட சக்தி அந்த நூலில் முத்துக்கள் கோக்கப்பட்டு இருக்கிற மாதிரி பகவானோட சக்தியில தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அந்த நூல் வெளியில தெரியாது, ஆனா அந்த முத்துக்கள் மட்டும் தெரியும் நமக்கு, முத்து மாலையில இல்லைங்களா? அது மாதிரி இந்த உலகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கு. அப்ப யாரோட எனர்ஜில இயங்கிட்டு இருக்கு? இப்ப நம்ம பேசுறோம் கேட்குறோம்னா கூட அதுக்கு ஒரு சக்தி வேணும். அந்த சக்தியும் பகவான் தான். சரிங்களா? அப்ப பகவானால இயங்கிட்டு இருக்குன்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். 7வது அத்தியாயத்திலே இந்த ஸ்லோகம் வந்துடுது 7.7ல. சரிங்களா? அதுக்கப்புறம் இது விஸ்வ ரூப சந்தர்ஷன யோகம், அதுவும் நம்ம பார்த்தோம். அதில் எல்லாத்துலேயும் பகவானோடு இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த வகையில் அதுக்கு ரிலேட்டடாக இங்கே வந்து அர்ஜுனர் கொஸ்டின் கேட்குறாங்க, மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவார்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எப்பயும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறவங்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபாடு பண்ணுறவங்களா அப்படின்றது. ஏன்னா வந்து 2 விதத்தில், நிறைய விதத்தில் பகவானை வந்து அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் அப்படின்ட்டு. இதில் வந்து நம்ம வந்து இந்த ரூபம் இல்லாமல் அப்படின்றத இதில் வந்து அர்ஜுன் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அருவபிரமனை வழிபடுபவர்கள் பக்தர்கள், பக்குவமானவர்கள். கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இது இன்னும் நல்ல எக்ஸ்பிளனேஷனும் நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த ஸ்லோகங்களில். அர்ஜுனன் கேள்வி என்னன்னா, பக்தி ரூபத்தோட வழிபாடு பண்ணுறதா இல்லை ரூபம் இல்லாமல் மெடிடேட் பண்ணுறதா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ரொம்ப நம்மளுக்கே வந்துட்டு ஒரு விஷயம் தெரியும். இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்களை நம்ம இப்போ ஒருத்தவங்க பேரை நம்ம கிட்ட சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா நம்மளால ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம கண்ட்ரியோட பிரசிடென்ட் பேர் இல்லைன்னா பிரைம் மினிஸ்டர் பேர் சொல்கிறாங்கன்னா நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியும், இவங்க அப்படின்ட்டு. இதே வேற ஒரு நம்மளுக்கு தெரியாத ஒரு கண்ட்ரியோட பிரசிடென்ட் இல்லை பிரைம் மினிஸ்டர் அவங்க பேரை சொல்கிறாங்கன்னா நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்ம அவங்கள பார்த்தது கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம ஊரை பற்றி சொல்லும்போது நம்மளுக்கு தெரியும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு தெரியாத கண்ட்ரியை பற்றி சொல்கிறாங்கன்னும் போது நம்மளுக்கு யூகிக்க முடியாது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் வரும் இல்லைங்களா? அது மாதிரி தான் பகவானை வந்து நம்ம வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளோட புலன்கள், மனம் எல்லாம் நம்ம அதில் என்கேஜ் பண்ண முடியும். ஏன்னா அவங்களோட ரூபம் ரொம்ப சௌந்தரியமாக இருக்கும். மனதை நிலைநிறுத்தி அவங்களுக்கு நம்ம அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் பண்ணும்போது, ஆரத்தி பார்க்கும்போது, ஆரத்தி காமிக்கும்போது என்ன பண்ண முடியும், நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி நம்மளால பகவானை சம்மந்தப்படுத்திக்க முடியும், புலன்களை என்கேஜ் பண்ணிக்க முடியும்.
அப்போ அது ஈஸியாக இருக்கும் நமக்கு, இல்லைங்களா? இப்போ ரூபம் இல்லாமன்னும் போது என்ன ஆகும்? நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் ஆக்டிவான புலன்கள், ஆக்டிவான மனம், இல்லைங்களா? அப்படின்னும் போது அதுக்கு தடுமாற்றம் ஏற்படும் கனெக்ட் பண்ணிக்கிறதுல. அப்போ என்ன ஆகும்? கண்ட்ரோல் பண்ணி கொண்டு உட்கார வச்சாலும் அது என்ன பண்ணும்? டக்குன்னு விலகிடும், இல்லைங்களா? ஃபால் டவுன் ஆயிடும். ஸோ அந்த வகையில் ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறதும் என்ன ஆகும்? முக்திக்கு போகும். ஆனால் அது சிரமமான பாதையாக இருக்கும். நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறதுன்றது சிரமம். ஆனால் ரூபத்தோட வழிபாடு பண்ணுறதுன்றது ஈஸியாக இருக்கும். அதில் ஃபால் டவுன் இருக்காது, சரிங்களா? அதுதான். ஏன்னா அது நம்ம ப்ராக்டிக்கலாகவே நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? அழகாக அலங்காரம்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த அலங்காரம்லாம் பண்ணி முடித்து பகவானுக்கு ஆரத்தி காமிக்கிறப்பெல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? வேறு ஏதாவது மெட்டீரியல் தாட்ஸ் வருமா? வராது, இல்லைங்களா? ஃபால் டவுன் ஆவாங்களா? ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பகவானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணணும். அவங்களோட முகத்தை கண்ணை அழகாக தரிசிக்கிறாங்க, இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்களோட ஃபோக்கஸ்லாம் பகவான் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணணும், அவங்களுக்கு ஆரத்தி காமிக்கணும், அதுலேயே தான் இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் எடுக்கும் அதுக்கெலாம்? அவ்வளோ நேரமாக வேறு எந்த ஜடவுலக விஷயங்களும் அவங்கள தாக்காது, இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் ஃபோக்கஸ் பண்ணி நம்மளால் ஃபிக்ஸ்டாக இதில் இருக்க முடியும் ரூபத்தோட, அப்படின்றது தான். இப்போ நம்ம 12.2 ஸ்லோகம் பார்க்க போகிறோம். குமுதா மாதாஜி வாசிச்சு தரீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாஷ மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே சரத்தயா பரோ பேஸ்தாஷ் தே மே உக்த தாம மதா. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எமது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஸோ அதனால பகவானோட ரூபத்துல நல்ல மனதை ஒருநிலைப்படுத்தி வழிபாடு பண்றவங்க எப்பயுமே பக்குவமானவங்க அப்படின்னு பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்குறோம். அதுதான் நம்ம இங்கேயும் பார்க்குறோம். இப்போ நம்ம அந்த பிரம்மன் ரிலேஷேஷனுக்கும் பகவான் ரிலேஷேஷனுக்கும் உள்ள இதுதான் பார்க்க போறோம், சரிங்களா? டிஃப்ரென்ஸ் தான் பார்க்க போறோம். அப்போ இதுல என்ன அப்படின்னா அருவத்தின் மீது தியானம். ரூபம் இல்லாம பகவானோட தேஜஸ், ஒரு வெளிச்சம்னால அதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்கணும்ல. விளக்கு இருக்கணும், இல்லைன்னா லைட் இருக்கணும், சூரியன் இருக்கணும், நிலா இருக்கணும், சந்திரன் இது நட்சத்திரம் இருக்கணும், ஏதோ ஒரு விஷயம் வேணும் வெளிச்சம்ன்றதுக்கே, இல்லைங்களா? ஆனா இவங்க அந்த ரூபத்தை எடுத்துக்காம அந்த வெளிச்சத்தை மட்டும் எடுத்துக்கிறது. அதுதான் நம்ம பிரம்ம ரிலேஷன் நம்ம செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், L1லேருந்து பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ பகவானோட தேஜஸை மட்டும் வழிபாடு பண்றது. அந்த வகையில் அருவத்தின் மீது ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்றது. இது விக்கிரகத்தின் மீது பகவான் ரூபத்துக்கு வழிபாடு பண்றது. புலன்களை இவங்க கண்ட்ரோல் பண்ணணும். இவங்க புலன்களை ஈடுபடுத்துறாங்க. நம்ம இங்க பார்த்தோம்ல, புலன்கள் மனம்லாம் பகவான் மேல அவங்க என்கேஜ் பண்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? அதை கண்ட்ரோல் பண்றாங்கன்றத பார்க்குறோம், சரிங்களா? புலன்கள் மனதெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல். இவங்க எப்படி பகவானை ரியலைஸ் பண்ணுவாங்கன்னா, நிறைய வாசிக்கணும், நாலேஜ் கெயின் பண்ணணும், ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும், சரிங்களா? அதில் என்கேஜ் பண்ணி மெடிடேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ரூபமில்லாத நிலையில் சமஸ்கிருதம் கற்றுக்கணும், எல்லையற்ற உணர்வு. இதில் என்னென்னா நவவித பக்தியை நம்ம பயிற்சி பண்ணாலே பகவானை நம்ம அடைஞ்சிடலாம், சரிங்களா? அது ஈஸியாக ஜாலியாக பண்ணுறது. நல்லா கேட்கணும், நல்லா பாடணும், சாண்டிங் பண்ணணும், பகவான் நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு ஆரத்தி பண்ணணும், ப்ரேயர் சொல்லணும், பாத சேவனம் பண்ணணும், இந்த மாதிரி நட்பின் முறையில் இருக்கணும், தாசிய முறையில் இருக்கணும், ஆத்ம நிவேதனம் பண்ணணும். இதெல்லாம் ஈஸின்றதை விட நல்லா என்கேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிரமப்பட வேண்டாம், இல்லையா? அதனால நவவித பக்தி தான் இதில் ப்ராசஸ். இது கடினமானது, ஏன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கணும். இது எளிமையானது, இயல்பானது, ஈஸியாக. இப்போ நம்ம போயிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணால் கூட ஒரு 2 ஹவர்ஸ் எடுக்கும். இப்போ வீட்டிலலாம் எல்லா ஆட்கள்லாம் க்ளீன் பண்ணி அபிஷேகம் பண்ணணும். அந்த 2 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி பேக்ரவுண்டில் பகவானோட பிரம்ம சமிதா, அப்புறம் இது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம்லாம் போட்டு விட்டு நம்ம பாடிக்கிட்டே என்ன பண்ணலாம், அழகாக நம்ம அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணலாம் க்ளீன் பண்ணி. ஸோ அப்போ என்ன ஆகும்? 2 ஹவர்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், வேறு எந்த தாட்டும் இருக்காது, இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எளிமையாக இருக்கும், இயல்பாகவும் இருக்கும். இது கடவுளுடன் எந்த உறவும் இல்லை. இவங்களுக்கு கடவுளோட உறவு இருக்குது, இல்லைங்களா? 5 ரசத்தில் ஏதோ ஒரு ரசத்தில் பகவானோட அவங்க சம்மந்தம் வச்சுருப்பாங்க. குழந்தையாவோ, இல்லைன்னா கணவனாவோ, இல்லைன்னா நட்பனாவோ, அந்த மாதிரி அவங்களே முயற்சி பண்ணணும்.
எல்லா சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பகவானை அடையறதுக்கு. இங்க வந்து பகவானே பக்தர்களை விடுவிப்பாங்க. அவங்க மேல நம்ம என்கேஜ் பண்ணிட்டா போதும், அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள டேக் கேர் பண்ணிடுவாங்க. முழுமையற்ற உணர்தல் அப்படின்றது இப்ப வந்து சச்சித் ஆனந்தம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஆனந்தம்ன்றது இதுல இருக்காது. அதே வந்து இதுல வந்து சச்சித் ஆனந்தம், அந்த ஆனந்தமும் கிடைக்கும். நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்ணும்போது, பக்தர்களுக்கு சேவை பண்ணும்போது அந்த பரமானந்தமும் நம்மளால உணர முடியும். சரிங்களா? ஸோ அதனால ரெண்டுமே முக்திக்கான மார்க்கம் தான். ஆனா பக்த பகவான் ரிலேஷன் தான் இருக்கலே ரொம்ப இருந்தது அப்படின்றத பார்க்கணும். சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையினை விட சிறந்த பலன்களை தரும் என்று கூற இயலாது. வெளிப்படையான விஷயங்களில் அடிப்படையில் தேர்வு செய்வதை நிறுத்துவோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ சிரமப்பட வேண்டாம், ரொம்ப ஈஸியா நம்ம கிருஷ்ண பக்தியில என்கேஜ் பண்ணிக்கலாம். அந்த வகையில நவவித பக்தி என்னன்றதை நம்ம பார்க்குறோம். ஸ்ரவணம் அப்படின்றது கேட்கறது. சரிங்களா? பரீட்சித் மகாராஜரை உதாரணம் சொல்லுவாங்க. நல்லா கேட்கணும், நம்ம நிறைய பகவானோட நாமரூப குணநிலைகளை ஆழ்ந்து கேட்கணும். சரிங்களா? மேலோட்டமா இல்லாம ஆழ்ந்து கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனம், சாண்டிங் பண்றது. நம்ம கேட்ட விஷயங்களை நல்ல மனசுல கொண்டு போய் டைஜஸ்ட் பண்ணி அப்சார்ப் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்லணும் கிருஷ்ண கதாவை. கீர்த்தன் பண்றதுன்றது சாண்டிங்கும், கிருஷ்ண கதா சொல்றதும். இது வந்து கிருஷ்ண கதா கேட்கறது. ஸ்மரணம்ன்றது பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? ஒரு கை குழந்தைய அம்மா எப்படி பண்ணுவாங்க, நினைச்சுக்கிட்டே தான் அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. ஃபோக்கஸ் என்னமோ அவங்க குழந்தை மேல தான் இருக்கும், கை குழந்தை மேல தான். ஆனா எல்லா செயலையும் அவங்களும் செய்வாங்க இல்லைங்களா, குழந்தையும் பார்த்துக்கிட்டு. அதே மாதிரி பகவானை நினைச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கையை வாழுறது ஸ்மரணம். எப்பயும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, பகவானுக்கான வாழ்க்கையை வாழுறது. சரிங்களா? அதுக்கப்புறம் அர்ச்சனம். பகவானு இது பாத சேவனம் வரும். பாத சேவனம்ன்றது பகவானோட திருப்பாதத்துக்கு சேவை பண்றது. நம்ம பகவானுக்கு துளசி, அப்புறம் வந்து பூக்கள், இதெல்லாம் சமர்ப்பணம் பண்றது. அதுக்கப்புறம் அவங்களோட லோட்டஸ் விட்டு தியானம் பண்றது. சரிங்களா? அர்ச்சனம் அப்படின்றது என்னன்னா ப்ரேயர்ஸ். இது தெய்வீக இது டெய்டி வர்ஷிப். விக்கிரகத்துக்கு வழிபாடு பண்றது. காலையில சாயந்தரம் மத்தியானம்லாம் ஆரத்தி காமிக்கிறது. 6 வேளை ஆரத்தி கோயில்ல நடக்கும் இல்லைங்களா? மங்கள ஆரத்தி, அதுக்கப்புறம் தர்ஷன ஆரத்தி, அப்புறம் ராஜ்போக ஆரத்தி, தூப் ஆரத்தி, கௌர ஆரத்தி, சயன ஆரத்தின்னு இந்த மாதிரி ஆரத்தி எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், அழகா பகவானுக்கு நம்ம வீட்டில் காமிக்கலாம், இல்லைன்னா கோயில்ல போய் தரிசனம் பண்ணலாம். சரிங்களா? அந்த ஆரத்தி காமிக்கிறோன்றது தான் பேர். ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அத்தனை அப்ளன்சஸே அதில் நம்ம கொண்டு வந்துடணும். நம்ம வீட்டில் என்னென்னலாம் வஸ்துக்கள் பகவானோட அனுகிரகத்தில் நமக்கு கிடைச்சிருக்கோ, அப்புலன்சஸ், அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், வெல்த், அதெல்லாம் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறது அந்த டெய்டி வர்ஷிப் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து வந்தனம். வந்தனம்ன்றது ப்ரேயர் சொல்கிறது. சரிங்களா? பகவானுக்கு ப்ரேயர்ஸ் அது நமக்கே சொல்ல தெரியாது, எனக்கு தெரியாது இல்லைங்களா? நம்மளே ஒரு ப்ரேயர்ஸ் உருவாக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, பகவத்கீதையில் அர்ஜுனரோட ப்ரேயர்ஸ் நிறைய பார்க்குறோம். 11th சாப்டரில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அர்ஜுனனோட கேள்விகள் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக 11th சாப்டரில் பார்க்குறோம். இது 10th சாப்டரில் நம்ம பார்க்குறோம், பரம்பிரம்ம பரந்தாமன் சொல்கிறது. அது மாதிரி ப்ரேயர்ஸ், அர்ஜுனர் சொல்கிற ப்ரேயர்ஸை நம்மளும் சொல்லும்போது பகவான் வந்து நம்மளையும் கவனிப்பாங்க அப்படின்றது தான். சரிங்களா? பியூர் டிவோட்டிஸ் பக்கத்தில் நின்றுக்கணும் நம்ம. சரிங்களா? அப்போ பகவான் நம்மளை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாகத்தில் நிறைய ப்ரேயர்ஸ் இருக்கு. சரிங்களா? அக்ரூரர் இவங்க இதுக்கு உதாரணம், இதுக்கு பிருத்து மகாராஜ் உதாரணம், இதுக்கு பிரகலாத் மகாராஜர் உதாரணம். அதாவது ஸ்மரணத்துக்கு பிரகலாத் மகாராஜர், பாத சேவனத்துக்கு மகாலட்சுமி அம்மா, அர்ச்சனத்துக்கு பிருத்து மகாராஜர், வந்தனத்துக்கு இவங்க அக்ரூரர். சரிங்களா? நிறைய ப்ரேயர்ஸ் பாகத்தில் நிறைய பேர் டிவோட்டிஸ் ப்ரேயர்ஸ் இருக்கு. தாசியம் அப்படின்றது ராமர் ஹனுமன் அந்த இது வரும். சரி, ராமருக்கு ஹனுமான் என்ன பண்ணாங்க, சேவை பண்ணாங்க இல்லையா, தாசிய சேவை, மாஸ்டர் சர்வெண்ட் அந்த ஆட்டிடியூட். அதே மாதிரி கருடன் பகவான் அந்த மாதிரி. சாக்கியம் அப்படின்றது நட்பின் உறவு. சரிங்களா? கோபாஸ், அப்புறம் வந்து அர்ஜுனர், சுதாமா, இவங்கெல்லாம் நட்போட பகவான்கிட்ட சம்மந்தம் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனன்ற கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிடுறது. சரிங்களா? மனம், எண்ணம், சொல், எல்லாமே செயல் எல்லாமே பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி தன்னையே முழுமையாக சமர்ப்பணம் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பக்தியில் ஏதாவது ஒன்று பண்ணால் கூட போதும். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்த மாதிரி பரீட்சித் மகாராஜராக இருக்கட்டும், அக்ரூரராக இருக்கட்டும், சுகதேவ் கோஸ்வாமியாக இருக்கட்டும், பிரகலாத் மகாராஜராக இருக்கட்டும், எல்லாருமே பியூர் டியூட்டி ஒன்று ஒன்று பண்ணதே. சரிங்களா? நம்ம இதில் பேராசையோடு நிறையாவும் பண்ணலாம். அமரேந்திர சாரி
ஹரே கிருஷ்ணா. அவங்க லெக்சர் கேட்டு நல்லா ஒரு பேர் வருது. ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல். ஆமாம், சிறந்த டிவோட்டி அவங்களும். அம்பரீஷ் மகாராஜர் வந்து இந்த எல்லா இதுவும் பண்ணியிருப்பாங்க, இந்த 9 வகையான டிவோஷனல் சர்வீஸும். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த நவவித பக்தி அப்படின்றது பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது தான் அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம இங்கே பார்க்குறது. பக்குவமடைவதற்கு எளிதான வழி எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுதல். அப்போ நம்ம வந்து பக்குவம் அடையணும், பகவானை அடையணும் அப்படின்னா அது வந்து நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணுறதன் மூலயமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப தெளிவாக பகவானில் சொல்லியிருக்காங்க, ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்தது, பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்கன்றத பார்க்குறோம். 12.34 ஸ்லோகம் 12.34 ஸ்லோகம் யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகி ரமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஏத்தக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பரிபாசதே சர்வத்திரகம் அசித்தேப்ச அசிந்தியம் ச கூடஸ்தகம் அசலம் துருவம் சன்யம் ஏந்திரிய கிராமம் சர்வத்திர சமபுத்தியா தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூத இதே ரதா. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இதில் வந்து இந்த தோற்றம் அளிக்காத பிரம்மன் ரிலேஷேஷனில் என்னென்ன சிரமங்கள் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதே சமயத்தில் அதோட மகத்துவம் என்ன, எங்கும் நிறைந்தது. சரிங்களா? பகவானோட தேஜஸ் எங்கும் நிறைஞ்சிருக்கும், சிந்தனைக்கு எட்டாதது. நம்மளால தேஜஸில் நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, நம்மளால பகவானோட விஷயங்களை நம்மளால கன்சீவ் பண்ண முடியாது இல்லைங்களா? அவங்க நாமரூப குண நிலைகள்னால நமக்கு தெரியுமா? தெரியாது இல்லைங்களா? சிந்தனைக்கு எட்டாது, மாற்றம் இல்லாதது, எப்பயும் உள்ளது, நிலையானது, அசைவற்றது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தணும். நம்ம வந்து புலன்களை என்கேஜ் பண்ண முடியாது, மனம் புலன்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்றத பார்க்குறோம். எல்லோரிடம் சமநோக்குடன் பழகணும், சமத்துவம். சரிங்களா? எல்லாருமே ஆத்மா அப்படின்ற நிலையில் பார்ப்பாங்க. இறுதியில் அவங்க வந்து பகவானை அடையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் கடினமான முயற்சி, ஹார்ட் ஒர்க். சரிங்களா? இது நம்ம இது அருவ பிரம்மனை வழிபாடு பண்ணுறது அப்படின்றத பார்க்குறோம். 12.5 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்கணுமா? குமுதா மாதாஜிக்கு வாசிக்கணுமா? மாதாஜி ஆ, ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெரியலையா அது? 12 தெரியுதுங்க. 12 ஆ, அந்த 12 அந்த குமுதா பிளேஸோ சொல்லுங்க மாதாஜி. இது வாசிச்சு கொடுங்க. क्लेशो दिगस्तेषाम् क्लेशो अधिकास्तस्य देशाम् अव्यग्दशक्त सेदशाम् अव्यग्द हि हदिद्दुहम् தேகவத்பீர் அவாக்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியே முன்னேற்றம் காண்பது உடலை உடையவருக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஸோ இது வந்து பகவானை அடையிறது வந்து சிரமமானது. ஏன்னா நமக்கு சரீரம் இருக்கு, அந்த சரீரம் எல்லாமே ஆக்டிவான விஷயமா இருக்கு இல்லைங்களா? சோல், மனம், புத்தி ஆகிற இது புலன்கள் எல்லாமே. ஸோ அந்த வகையில நமக்கு வந்து இந்த தோன்றாத நிலையில இருக்கிற, அதாவது அருவ பிரம்மன்ல இருக்கிற வழிபாடுன்றது சிரமம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஞான யோகி, பக்தி யோகி, இது நம்ம பார்த்தது தான். சரிங்களா?
டிஃப்ரென்ஸு பிரம்மன் ரியலைசேஷனுக்கும் பகவான் ரியலைசேஷனுக்கும். இது வந்து மறைமுகமான வழி, இது நேரடியான வழி. தன்னுடைய முயற்சியை மட்டுமே நம்பி இருக்கிறது, இது பகவானே மாயில நம்மள விடுதலை பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். பக்தியும் கலந்திருக்க வேண்டும் இல்லை, இதில் தூய பக்தி தான். இதில் வந்து பக்தியும் இருக்கும், சரிங்களா? தவத்தில் பக்தி இருக்கும், அதாவது கர்மயோகத்தில், ஞான யோகத்தில், அஷ்டாங்க யோகத்தில்னு பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து கிருஷ்ணனுடைய இருப்பினை எளிதில் தொடர்பு கொள்ள முடியும்ன்றதை பார்க்குறோம். பகவானுடன் உறவு சொந்தம் இல்லை, அந்த உறவு இல்லைல்ல, அந்த 5 வகையான உறவு அதில் ஒரு உறவு இல்லை இல்லையா? இதில் வந்து பகவானோட தீவிர உறவு இருக்கும். அதனால் ரொம்ப நம்ம இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்போம் அந்த உறவில் இல்லைங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லைன்னா குழந்தைங்களா இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இன்லாஸ்ன்னு. அது மாதிரி பகவான்கிட்ட இதில் எப்படின்னு நம்ம ரொம்ப தீவிர உறவோடு இருப்போம். அந்த 5 வகையான உறவில் ஏதோ ஒரு உறவில் அதை வித்தியாசமாக பார்க்கணும். இதில் வந்து நிர்குணா அப்படின்னு பார்க்குறோம், இதில் வந்து சகுணா அப்படின்றத பார்க்குறோம், சரிங்களா? அதாவது முழுக்க பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறது, ரஜகுணம் தமோகுணம் இல்லாமல் சுத்த சாத்விக குணத்தில் இருக்கிறது, சரிங்களா? எந்த ஐஸ்வர்யங்களையும் உணர முடியாது, பகவானோட 6 ஐஸ்வர்யங்கள் இதில் நம்ம உணர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். இதில் பூர்ண உண்மை உணராமல் போகும் அபாயம், ஃபால் டவுன் ஆயிடுவாங்க, சரிங்களா? இதில் வந்து வெற்றி வந்து உத்தரவாதம். ஏன்னா இதில் வந்து நம்ம வீழ்ச்சி அடைய மாட்டோம். 2.40 ஸ்லோகத்துலையும் பார்த்துருக்கோம், பக்தியில் என்னைக்கு நம்மளுக்கு குறைவோ இழப்போ இல்லை அப்படின்றத, இல்லைங்களா? இதில் வந்து பிளிஸ்ஃபுல்னஸை உணர மாட்டோம், பரமானந்தத்தை உணர முடியாது, இதில் பரமானந்தத்தையும் உணர முடியும் அப்படின்றது தான் ஏற்கனவே பார்த்த அந்த டிஃப்ரென்ஸ் தான். இப்போ அடுத்தது 6, 7 ஸ்லோகங்கள். ருக்மிணி மாதாஜி இருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே. ஏது சர்வாணி கர்மாணி माताजी ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரः அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே தேஷாம் அகம் சமுத்திரத்தா மிருத்யு சம்சார சாகரா பவாமினா சிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போது என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடார்களோ பிதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயலும் பகவானுக்காக துறந்து, சரிங்களா, என் மீது பிறழாது பக்தி. கொஞ்சம் கூட அந்த பக்தியில் நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, ஒரு பார்ட் டைம் ஜாபாக பண்ணிடக்கூடாது, ஃபுல் டைம் ஜாப், சரிங்களா? கண்டினியூஸ் அனன்ய, அதாவது எப்பயுமே அதுலேருந்து ஃபால்டன் ஆகாமல் பக்தியில் எப்பயுமே இருக்கிறது. எனது பக்தி தொழில் ஈடுபட்டு எப்பயுமே பகவானை தியானம் பண்ணி இருக்கிறவங்க தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி பகவானோட ரூபத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், சேவையில் நம்மளோட மனதை என்கேஜ் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் எல்லாராலும் என்னை எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தான்மனை அவர்களை பிறப்பிறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக, அதுக்கு தான் சொல்லுவாங்க பக்தி யோகம்ன்றது ரொம்ப சீக்கிரமாக நம்மளை பகவான்ட்டு கொண்டு போகும், சரிங்களா? இப்போ நம்ம பகவான்ட்டு போகணும், மற்ற யோகம்லாம் கடைபிடிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா பொறுமையாக போகிறதா இருக்கும், ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி, சரிங்களா? அதே பக்தியில் நம்ம வந்துட்டு நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து லிஃப்டில் ஏறி போகிற மாதிரி ஃபாஸ்ட்டாக போகலாம், சீக்கிரமாக போகலாம், சரிங்களா? அது என்ன, இந்த பிறவிலே போகலாம் அப்படின்றது தான். நம்ம இந்த பிறவியில் இப்போது கர்மயோகமோ இல்லை அஷ்டாங்க யோகமோ அருவரூபத்தையும் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு வார்த்தைக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும் பகவான் அடையிறதுக்கு, பிறவிகள். அதே நம்ம இந்த பிறவிலே பக்தி யோகத்தை நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம், இப்போ நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, ரெண்டுமே பக்தி தான், கேட்குறதும் பக்தி, சொல்கிறதும் பக்தி. ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணோம்னா ஃபாஸ்ட்டாக அதாவது இந்த பிறவிலே பகவான் நம்ம அடைஞ்சிட முடியும். ஸோ அந்த மாதிரி உடனடியாக பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க உடனே நம்ம என்ன பண்ண முடியாது, பகவானை இந்த பிறப்பிறப்பு ஸ்டேஷனில் நம்மளை அவங்க காப்பாற்றுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப சம்சார சாகரம் சொல்லுவாங்க, இதுலேருந்து விடுதலை ஆக நிறைய அந்த 3 மிசரிஸு, பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ் எல்லாம் கலந்து நம்மளை அப்படியே டாஸ் பண்ணும், சரிங்களா? அந்த இது அலைகள் இங்கேருந்து அங்கே போடுறது, அங்கேருந்து இங்கே போடுறதுன்னு, அந்த கஷ்டங்களுக்கு நடுவில் நம்ம பக்தி பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க பகவான், நம்மளை உடனடியாக அதில் இந்த விடுவிக்கிறாங்கன்றதை பார்க்குறோம்.
இப்போ 12 டு 8 டு 12 வரைக்கும் ஸ்லோகங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அதோட நிலை. சரிங்களா? ஆஹ் அதாவது அனன்ய பக்தி, அதுக்கப்புறம் சாதனா பக்தி, அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல், அதுக்கப்புறம் அந்த ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இதை பற்றி கர்மயோகம், இதை பற்றி நம்ம பார்ப்போம். சரிங்களா? வரிசை ஸ்லோகங்களோட பார்க்கலாம். 12.8 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. मय्येव मन आततस्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अद ஊர்த்துவம் ந சம்சயः முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே ஹரே கிருஷ்ண போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கலே உயர்ந்தது. சரிங்களா? உயர்ந்த நிலை இதுதான். அனன்ய பக்தின்னு சொல்லுவாங்க. பகவான் மட்டும்தான், வேற எதுவும் தேவைப்படாது. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் பிரஜவாசிகள் நம்ம உதாரணமா பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் லெவல்லையும் பார்த்துருப்போம், லெவல் 1லையும். இவங்கெல்லாம் கிருஷ்ணா தாண்டி வேற ஏதாவது வேணுமா அப்படின்னா தெரியாது, வேண்டான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எப்படி இருக்காங்க பாருங்க அவங்க ஃபேஸ்லலாம். கிருஷ்ணா மட்டும்தான், வேற எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு பகவான் ரஜவாசிகள் அவங்க தான் அனன்ய பக்தி அப்படின்னு, அதாவது டாப் மோஸ்ட் டிவோட்டீஸ். சரிங்களா? அந்த அளவுக்கு பக்தி பண்ற ஒரு நிலை. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. மனதையும் புத்தியும் பகவான் மேல ஈடுபடுத்துறது. சரிங்களா? எப்பயும். ம் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம வாழ்வோம். பகவானோடய நம்ம சம்பந்தத்தோட இருப்போம். அனன்ய பக்தி. சரிங்களா? உயர்ந்தது இருக்கிறதுலே அப்படின்றத பார்க்குறோம். இதுவும் அதுதான். அடுத்தது 12.9 ஸ்லோகம் குமுதா மாதாஜி வாசி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. குமுதா மாதாஜி. அத சித்தம் 9th 12.9. 12 அதேதான் மாதாஜி. அத சித்தம் சமாதாதும் நசக்னோசி மைசித்ரம் அப்யாஷ யோகனே ததோ மாம் இஷாப்தம் தனஞ்சயா. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து இப்ப அனன்ய பக்தி முடியல, அது சிரமமா இருக்கு. பின்பற்றுவாய் என்னை, இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாதிதான் தெரியுதுங்க எனக்கு. அதான் புரிஞ்சுது எனக்கு. அதான் இது பின்பற்ற மட்டும்தான் வாசிச்சீங்க. சரி பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல வந்து பகவான் வந்து சொல்றாங்க, ஒரு நாள் அப்படி அனன்ய பக்தி பண்ண முடியலன்னா சாதனா பக்தி பண்ணு அப்படின்றத சொல்றாங்க. மனதை வந்து என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவில் நம்ம பக்தியில முன்னேறணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். மனதை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அதான் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே வந்தது. எல்லா பக்தி யோகம் சாப்டர்ஸ்லையும் முழுக்க பகவத்கீதையிலே நம்ம பார்த்தோம்னாலும் மனதை என் மீது நிலைநிறுத்து. ஏன்னா மனம் என்ன பண்ணிடும் அப்படி நிலைநிறுத்தல பகவான் மேலன்னா வேற இந்த ஜட உலக விஷயங்களை தேடி போயிடும். சரிங்களா? அதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு விளையாட்டு பொருள் வேணும்ல, அது மாதிரி மனதுக்கு ஏதாவது ஒன்று வேணும் சோர்ஸ். நம்ம வந்து கிருஷ்ணாவை கொடுத்துட்டோம் அப்படின்னா, இல்லை மனதை பகவான்ட்டு கொடுத்துட்டோம்னா தாட்ஸை, அது வேற எங்கேயும் போகாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். அப்படி கொடுக்கலன்னா என்ன ஆகிடும்? ஜட உலக விஷயங்கள்ல போயிடும், அப்புறம் கர்ம பந்தத்தில் மாட்டிப்போம். சரிங்களா? அதனால ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான் செகண்ட் சாப்டர்லேருந்து பகவான் சொல்கிறாங்க, புற புலனின்ப விஷயங்களில் ஈடுபடாமல் நம்மளை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஏன் பலவந்தமாக பாவம் பண்ணுறோன்னா ஆசை எதுப்படுது? மனம் தான் ஆசைப்படும் இல்லைங்களா? அந்த வகையில் அப்படிப்பட்ட அந்த மனதை என்ன பண்ணால் பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடணும். அது பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு வந்துடும். ஆனால் இதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? புத்தி. சாஸ்திரத்தின் மூலமாக அதுதான் நம்ம லேர்ன் பண்ணுறோம் பகவத்கீதை மூலயமா. சரிங்களா? அதனால மனதை ஒரு வேளை நிலைநிறுத்த முடியல, ஆனால் அது சொல்கிறது ஈஸியாக இருக்கும், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப சிரமம். சரிங்களா? அதனாலும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. குருவை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும்,
குரு கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும், எப்படிலாம் நம்ம மனதை பகவான் மேல நிலைநிறுத்துறது, அதை நிறுத்த முடியலையே நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி தொண்டு ஒழுக்க நெறிகளை சொல்லுவாங்க. 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். அதுவும் சாண்டிங் எப்படி பண்ணணும், சொல்லணும், கேட்கணும், மனசுல பகவான் நினைச்சுக்கணும், சொல்லணும், நம்மளே அதை கேட்கணும், மனசுல பகவான் நினைச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 என்ன ஆகும், நமக்கு அந்த பகவான் மேலே லயிக்கிற, பிறழாத லயிக்கிற நிலை ஏற்படும். இதுவும் சொல்றது ஈஸி, ஆனால் செய்யறது சிரமம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக, சாதனா பக்தி மூலியமா. இதை நம்ம தனியாக பண்ணவே முடியாது. டிவோட்டிஸோட அசோசியேஷன் மஸ்ட். நம்ம நினைப்போம் தனியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு, ஆனால் வாய்ப்பில்லை. சரிங்களா? ஏன்னா அவ்வளோ மனம் நம்மளுக்கு கண்ட்ரோல்டாக இருக்காது. அதனால பக்தர்களோட சவகாசம் அவசியம் வேணும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நிலை பின்பற்றுவாயாக அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம். அதில் பார்த்தது தான் பக்தி யோகத்தின் ஒழுக்க நிலை பின்பற்றுவது என்பது என்னன்றதை நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் கண்டிப்பாக குருவோட கைடன்ஸில் பண்ணணும். அதில் என்ன பண்ணணும், காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும், கோயிலுக்கு போகணும். இப்போ நம்ம கோயிலுக்கு கூட போக வேணாம், ஜூமில் லாகின் பண்ணிட்டோன்னா போதும் 4:30க்கு. சரிங்களா? மார்னிங்கு 4:30க்கு நம்ம என்ன பண்ணிடணும், ஜூமில் லாகின் பண்ணிடணும். அது போதும். கோயிலில் என்ன நடக்குதுன்றது அத்தனை நமக்கு அழகாக தெரிஞ்சிடும். சரிங்களா? மங்கள ஆரத்திலேருந்து நிருசிம்ம ஆரத்தி, துளசி ஆரத்திலேருந்து சாண்டிங்கு, பாகவதம் கிளாஸு அவ்வளோ அழகாக நம்மள என்கேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்ததுக்கப்புறம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கணும், நம்ம கோயிலுக்கு போகணும். இப்போ விருந்தாவன்லாம் போனோன்னா அப்படிதான், எல்லா மாயாப்பூர்லேயும் அப்படிதான். காலையில் 4:30 மணிக்கு ஆரத்தி விருந்தாவனில், அதுவும் 4:10க்கு. சரிங்களா? எல்லா படம் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பாங்க, 3:00, 3:30. பக்கமாக கோயில் இருந்தால் 3:30, தூரமாக இருந்தால் ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிக்கணும். ஏஞ்சி குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் நம்ம ஆரத்தியெல்லாம் பார்க்கணும். அதுவும் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம நினைப்போம் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கிறதுலாம் எவ்வளோ சிரமம், 3 மணிக்கெல்லாம் அப்படின்னு. ஆனால் பார்த்தா வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் அழகாக அதை பண்ணுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு கடகட கடகடன்னு அந்த கோபி ட்ரெஸ்லாம் போட்டு, திலக்கு கண்டி மாலைலாம் போட்டு வேகமாக கோயிலுக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏன் அப்படி வரல அப்படின்னு தோணும். அதனால் நல்லபடியாக நம்ம என்ன பண்ணணும்னா, ஆசையாக நம்ம பக்தி பண்ணணும். அது கோயிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனை செய்யணும். இப்போ நம்ம மேங்களூர் இஷ்கானில் நல்லபடியாக ஜூமில் லாகின் பண்ணாலே நம்மளால் கோயிலில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதை சேவிச்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணம் ஜபம் நம்ம செய்யணும். அதுவும் இப்போ நம்மளுக்கு ஆன்லைன்லேயே வருது. விக்கிரகத்திற்கு அர்ப்பணிக்க மலர்களை சேகரிக்க வேண்டும் கண்டிப்பாக. சரிங்களா? நம்ம வீட்டில் இருக்கிற பகவானுக்கு அச்சா விக்கிரகத்துக்கு என்ன பண்ணணும், ஃபோட்டோவாக இருந்தாலும் நம்ம மலர்கள்லாம் சேகரிக்கணும், நெய்வேத்தியம் செய்யணும். சரிங்களா? பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கணும். ஹாப்பியான விஷயம். பக்தர்களிடமிருந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் எப்பொழுதும் கேட்க வேண்டும். டிவோட்டிஸ் கிட்டேருந்து கேட்கணும். அதுவும் பானஃபைட் பரம்பரையிலேருந்து யார் வேண்டுமானாலும். இதுக்கு ஏதாவது தகுதி கொடுத்துருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அச்சச்சோ நம்மளுக்கு இப்போ வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னு அப்போ வருத்தப்படுவோம். அடடா நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னு. இப்போ எல்லாருக்கும் பண்ணலான்றதுனால தான் சரி முடிஞ்சா பண்ணலாமே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது வந்துடுது, லேசினஸ் வந்துடுது. ஆனால் அது அப்படி நம்ம எடுத்துக்கணும். நமக்கு கிடைச்சதே வாய்ப்பு. ஏன்னா இவ்வளோ தூரம் பகவான் நம்மளை கொண்டு வந்து விட்டுட்டாங்க பானஃபைட் பரம்பரால். அதுவும் மேங்களூர் இஷ்கான்லேயே இவ்வளோ நல்லா என்கேஜ் பண்ணுற ஒரு முறையில். அதனால் இதுக்கு மேலே பகவான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம தான் என்ன பண்ணணும், எஃபர்ட் போடணும். அதனால் யார் வேணாலும் பண்ணலாம், முழுமையாக ஸ்வீகரிச்சுக்கணும். நிச்சயமாக ஒருவனை இறையன்பு நிலைக்கு கொண்டு வரும். அந்த உறவில் நம்மளை கொண்டு வந்துடும். சரிங்களா? 5 வகையான உறவில் ஒரு உறவில் நம்ம பகவானுக்கு பக்தி நல்லபடியாக பண்ணுவோம். பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்தும். இதன் முறையில் கிருஷ்ணன் உள்ள உறங்கிக் கொண்டிருக்கும் இயல்பான அன்பை புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஆல்ரெடி இருக்கு பகவானுக்கு நமக்கு உறவு, அதை ரியலைஸ் பண்ணணும். எப்பயும் சொல்றதுதான், நம்ம மேலே டஸ்ட் இருக்கு, அதான் இந்த இது ஜட உலக விஷயங்கள், அதை துடைக்கணும். அதை தான் இப்போ நம்ம பண்ணுறோம் சாதனா பக்தியில். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்த்தது தான். சரிங்களா? சரிதாமிரத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோட இம்பார்ட்டன்ஸை பார்க்குறோம். சரிங்களா? இந்த கலியுகத்தில் பகவான் திருநாமமான ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணனின் அவதாரம் ஆகும். நாம ரூபத்தில் பகவான் இருக்காங்க. சரிங்களா?
சப்த ரூபத்துல ஓம்காரமா இருக்காங்க, நாம ரூபத்துல ஹரே கிருஷ்ண மகாமந்திரமா இருக்காங்கன்றது பார்க்கணும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதனாலேயே ஒருவன் பகவானோட நேரடியாக உறவு கொள்கின்றான். நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், பகவானோட சம்பந்தத்துல இருக்கும், சரிங்களா, உறவுல இருக்கும். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகின்றான். நல்ல சாண்டிங் பண்ணும்போது, அதுவும் முடிஞ்ச வரைக்கும் சுத்த நாமம் பண்றதுல நம்மளை ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா. இது எளிமையானதா நம்மளே கேட்டுக்கலாம். இப்ப நம்மள வந்து தவம் பண்ணு, யாகம் பண்ணு, அப்பதான் வர முடியும், இவங்கெல்லாம் தான் பக்தி பண்ணலாம், இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ரூல்ஸ் இருந்ததுன்னா சிரமமா இருந்திருக்கும். அப்ப நம்ம ஆர்கியூ பண்ணுவோம், ஏன் நான் பண்ணக்கூடாது, எனக்கு ஏன் அந்த எலிஜிபிலிட்டி இல்லைன்னு வந்திருப்போம் இல்லையா. ஆனா இப்ப என்னன்னா எல்லாருக்கும் உண்டு. அதுல இது எளிமையானதான்னு கேட்கணும் நம்ம. ஆமா, வென் கம்பேர் டு அதர் இது வந்து பிரிஸ்கிரைப் டியூட்டி, இது எளிமையானது. தவம் பண்ண வேணாம், யாகம் பண்ண வேணாம், யாகத்துக்குலாம் எவ்வளோ மெனக்கெடணும் இல்லைங்களா. அப்புறம் இதுவும் டேட்டி வர்ஷிப்பும் கிடையாது. அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. தூய்மையில ரொம்ப பார்க்கணுமானா இல்லை, சரிங்களா. ஸோ அந்த வகையில மகான் நாமம் எளிமையானது. சொல்றது ஈஸி, மனப்பாடம் பண்றது சிரமமா? இல்லை, அதுவும் ஈஸி இல்லைங்களா. நடைமுறைக்கு ஒத்து வருமா? வரும். இதில் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டுகிறதா, அதுதான் முக்கியம். நம்பிக்கைன்றது வந்துச்சுனாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிடுவோம், டேஸ்ட் வந்துடணும். நான் நேர்மறையாக உணர்கிறேனா, பாசிட்டிவ் வைப்ஸ். இதனை முயற்சி செய்ய நான் தீவிரமாக உள்ளேனா, கேட்டுக்கணும். 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் சப்தமாக உச்சரிக்கும். எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திர சொல்லுவோமா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அப்ப நிறைய பேருக்கு உங்களுக்கு மேல ஆம் வந்திருக்கு. ஹரி போல், ரொம்ப சந்தோஷம். இப்ப 12.10 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிக்கணும் இல்லையா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஆ ஹரே வாசி கிருஷ்ண. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. 12. स्मर्तो तोसी मत कर्म परमो भव मत अर्थम अभिकर्माणि कुर्वन् திம் அவாப்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய விடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனன்ய பக்தி முடியல, சாதனா பக்தி சொன்னாங்க பகவான். சாதனா பக்தி முடியல, அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, எனக்கான செயலை பண்ணு அப்படின்றத சொல்றாங்க, சரிங்களா. எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, நிஷ்காம கர்மயோகம். எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானுக்காக நம்ம செய்யற செயல்கள், நமக்கு என்ன செயல் தெரியுமோ அதை நம்ம பகவானுக்காக செய்யறது, சரிங்களா. அதுதான். இதன் மூலமும் நம்ம என்ன பண்ண முடியும், பக்குவம் நம்மளுக்கு அடையும். நம்ம வந்து அந்த பியூரிஃபிகேஷன் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம தான் கர்ம பலன் நம்ம வேணான்ட்டோமா, அதுக்கப்புறம் நம்ம பகவானுக்காக செயல்கள் செய்யறோமா, அதனால நம்மளுக்கு அந்த பியூரிஃபிகேஷன் ஏற்படும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ பக்தி யோகத்தின் விதிகளை பயிற்சி செய்ய முடியாவிடில் கிருஷ்ண பக்தர்கள் பிரசாரத்திற்கு அனுகூலமான இருக்க வேண்டும். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம், சரி. நிறைய சேவாவில் நம்ம ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா. அதுதான் நிறைய நம்ம என்ன பண்ணோம், சேவால். நம்மளால இப்போ வந்து அனன்ய பக்தி பண்ண முடியல அப்படின்னா நிறைய பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், புக் டிஸ்ட்ரிபியூஷன், அந்த மாதிரி சேவாவில் நம்ம ஈடுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம நல்லபடியாக நம்மளால முன்னேற்றம் அடைய முடியும், சரிங்களா. வெளிப்படங்கள் அனைத்தையும் கிருஷ்ணருக்காக செயல்படுவதில் ஈடுபடுத்தணும். நம்மளோட புலன்கள் எல்லாம் கிருஷ்ணனுக்காக செயல்படணும் எல்லாமே. நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படின்றத பார்க்குறோம். இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் ஸ்லோகமும் நம்ம பார்க்குறோம். நிஷ்காம கர்ம யோகத்துக்கு இந்த ஸ்லோகமும் ரெஃபரன்ஸ் ஸ்லோகம் தான், 9.27, சரிங்களா. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எதெல்லாம் நம்ம செய்கிறோமோ, எதெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ, சரிங்களா, எந்த விஷயத்தில் நம்ம உருவாக்குறோமோ, எந்த விஷயத்தில் நம்ம சேரிட்டியாக கொடுக்குறோமோ, அதுக்கப்புறம் என்ன தவங்கள்லாம் நம்ம பண்ணுறோமோ எல்லாமே பகவானுக்காக பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம வெளியில் வர முடியும். இது நிஷ்காம கர்மயோகத்துக்கு ரெஃபரன்ஸ் ஸ்லோகம் நம்ம 9th சாப்டரில் நம்ம பார்த்தோம், சரிங்களா. இப்போ 12.11 ஸ்லோகம் குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? யார் வாசிக்கணும்? ஜானகிராமன் பிரபுஜியா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரி, பிரபுஜி இப்போ இல்லை போல இருக்காங்க. சரி, குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அதே தத் அபியஷரோசி கர்த்தும் மத்யோகம் சர்வ கர்ம பலத்யாகம்
குரு யதாத்மன்வான். பிரேக் ஆகுது வாய்ஸ். பிரேக் ஆகுது வாய்ஸ். ஓகே, சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய். ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். பார்க்கிறோம். பேச சரி, ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. மாதாஜி, உங்களோட வாய்ஸ் பிரேக் ஆச்சு, கேட்கல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சகாம கர்ம யோகம்ன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சகாம கர்ம யோகம் அப்படின்றது என்னன்னா, நம்மளோட கன்வீனியன்ஸ்ல பண்றது. என்னோட விருப்பத்தையும் சேர்த்து நான் பகவானுக்கான செயல்களா செய்யறேன் அப்படின்றது சகாம கர்ம யோகம். சரிங்களா? என்னை பற்றி இத்தகு உணர்வில் முன்னால் செயலாற்ற முடியல. நிஷ்காம கர்ம யோகமும் முன்னால பண்ண முடியலையா? உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அப்ப கிருஷ்ணர் பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்காக உற்சாகத்தை அளிக்கிறார். எவ்வளவு merciful பாருங்க பகவான் நம்ம மேல, இல்லையா? நீ அனன்ய பக்தி தான் இருக்கல டாப் மோஸ்ட், அப்படி இருக்கணும் நம்ம. ஆனா அதெல்லாம் முடியலையா, பரவாயில்ல, இதை நீ பண்ணு, இந்த வழியை ஃபாலோ பண்ணு, சாதனா ஃபாலோ பண்ணு, நிஷ்காம கர்மயோகம் பண்ணு, சகாம கர்மயோகம் பண்ணு. அடுத்தது இன்னும் அடுத்த 2 ஸ்லோகத்துல, அடுத்த ஒரு ஸ்லோகத்துல ஞான யோகம் பண்ணு, தியான யோகம் பண்ணு, கர்மயோகம் பண்ணு, ஏதாவது ஒரு வழி பண்ணு, என்கிட்ட வந்துரு, உனக்கு இந்த கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. நீங்களே ஒப்பீடு செய்து கொள்ளுங்கள், நமக்கு எவ்வளோ அனுகிரகம் பண்றாங்கன்னு. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மையுடையவர், அவரையும் அரவணைக்கக்கூடியவர், அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர், பாரபட்சமற்றவர்ன்றதை பார்க்குறோம். சரிங்களா? பகவத்கீதை இந்த மனோநிலையை ஏற்றுக்கொண்டால் சமூகத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்படும். அதான் நம்ம எங்கெங்கேயோ போய் தேடுவோம், நம்மளை யாராவது கன்சிடர் பண்றாங்களா இந்த உலகத்துல, நம்மளோட அன்பை அங்கீகரிக்கிறாங்களா அப்படின்னு. இங்க பகவான் நமக்காக எவ்வளவு காலம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைங்களா? பல பிறவிகளா நம்ம அவங்கள பக்தி பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வேற வேற சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருக்கோம். ஆனா பகவான் என்ன பண்றாங்க, பொறுமையா காத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம மேல வேற யாரு காருண்யத்தோட இருக்க முடியும்? இந்த ஒரு விஷயம் நம்ம உணர்ந்தா கூட நம்ம என்ன பண்ணணும்னா கிருஷ்ண பக்தியில நம்மள முழுமையா ஈடுபடுத்திப்போம் அப்படின்றதான். சரிங்களா? அலட்சியப்படுத்த மாட்டோம். 12.12 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. श्रेयो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागात् शान्तिर् अनन्तरम् இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஞான யோகத்தை விட தியான யோகம் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க. ஞானத்தை விருத்தி பண்ணி அது பிரம்மன் ரிலேஷன்ல வரதை விட ரூபத்தை தியானம் பண்ணது இன்னும் சிறந்தது. அதே மாதிரி தியானத்தை விட பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. எப்பயுமே செயல்ன்றது இருக்கணும். சரிங்களா? செயல்ன்றது இல்லைனாலே அது முழுமை இல்லைன்னு. அதுதான் எப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம குழந்தைங்க மேலே நம்ம ஆசையாக இருக்கோம், சரிங்களா? அன்பு இருக்கு. அதை நம்ம சும்மா நான் உன் மேலே அன்பா இருக்கேன் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிட்டு நம்ம இன்னும் 2 வார்த்தையாக சொல்லிட்டு விட்டுடலாமா அப்படின்னா கிடையாது. என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சு கொடுப்போம். நம்ம அன்பை அவங்ககிட்ட வெளிப்படுத்துவோம் செயல் மூலியமா, இல்லைங்களா? நம்ம மனசுல இருக்கிறத செயல் மூலியமா பண்ணுவோம். அது மாதிரி நம்ம செயல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பகவான் மேல நமக்கு இருக்கிற அந்த பக்தி சேவை மூலியமா நம்ம என்ன பண்ணணும், பகவான் நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தியாகத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்த, ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம பார்த்த அந்த நிலைகள். சரிங்களா? துறவு, ஞானம், தியாகம் இதெல்லாம் தூய்மைப்படுத்தும் நம்மள. அது மாதிரி கிருஷ்ணருக்காக நம்ம தொண்டு செய்யணும், அந்த ஒரு நிலையில நம்ம வரும். சரிங்களா? ஸோ அதாவது இது சகாம கர்மா அது பார்க்குறோம். இது சாதனா பக்தி.
அதுக்கப்புறம் அனன்ய பக்தி. இருக்கலே உயர்ந்தது இதுதான். அப்படி படிப்படியாக நம்ம என்ன பண்ணுவோம், முன்னேறி பகவானோட அந்த அனன்ய பக்தி அந்த நிலைக்கு நம்ம வருவோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்ம கடகடன்னு இந்த 13 to 14 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்துடலாம். நான் வெறும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிக்கிறேன். என்ன அப்படின்னா, இதில் எல்லாமே பகவான் வந்து என்ன சொல்லுவாங்க, இப்பெல்லாம் இருக்கிற பக்தர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறது. சரிங்களா? அதுவும் இதெல்லாம் இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது தான் வர ஸ்லோகங்களில் 20வது ஸ்லோகம் தவிர பார்க்கலாம். அதெல்லாம் அப்படி நம்ம பார்த்துருவோம். எவரொன்னும் பொறாமை இல்லாதவனாக, நிறைய இடத்துல பகவான் சொல்லியிருக்காங்க பொறாம கூடாது அப்படின்னு. ஏன்னா பக்திக்கு உதவாது. ப்ரைடும் பொறாமையும் பக்திக்கு அறவே உதவாது. சரிங்களா? கிருஷ்ணா கிட்டேயே போக முடியாது இந்த ரெண்டும் இருந்ததுன்னா. மற்றது இருந்ததுன்னா கூட அதை பக்தி சேவையில கொண்டு வரலாம். கோபம் வரும். ஆனால் பகவானை பற்றி, சாஸ்திரத்தை பற்றி, குருவை பற்றி சொன்னால், எனக்கு பக்தர்களை பற்றி சொன்னால் கோபம் வரும். பரவாயில்ல, தப்பு இல்லை. ஆசைப்படலாம், பேராசைப்படலாம் கிருஷ்ணா மேலே, சேவா பண்ணணும், பக்தி பண்ணணுன்றதுல அட்டாச்மெண்ட் வேணும் கிருஷ்ணா மேலே. ஆனால் அந்த பொறாமையும் ப்ரைடு அனர்த்தத்துலேயும் இந்த ரெண்டு விஷயமும் பகவான்கிட்ட நம்மளை கொண்டு போகாது. அப்போ நம்ம இந்த பொறாமை இல்லாததாக இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பான நண்பனாக இருக்கணும். எல்லாரையும் பார்த்தாலே பகவான் டிவோட்டியாக பார்க்கணும். வெளிப்புற விஷயங்களை கவனிக்கவே கூடாது. சரிங்களா? 5.18 பார்த்த மாதிரி நல்ல ஞானம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பண்டித சமதர்ஷன். அதான் உள்ளார எல்லாருமே பகவான் டிவோட்டிஸ் தான். எல்லாருமேனா அனிமல்ஸ்லேருந்து, பேர்ட்ஸ்லேருந்து. சரிங்களா? ஒரு காலம் ஒரு காலம் என்ன பண்ணுவாங்க, ட்ரீஸ்லேருந்து. அப்படி நம்ம பார்த்தோம்னா வெறும் மனிதர்களில் மட்டும் இல்லை. ஆனால் ரொம்ப கஷ்டம். நமக்கு யாராவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து பகவான் டிவோட்டி, அவங்கள வந்துட்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சோன்னா அது நம்ம வந்துட்டு இந்த ஜட உலகத்தை வென்றுட்டோன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி பக்குவம் வர்றது ரொம்ப சிரமம். இருந்தாலும் எல்லாருமே நம்ம பகவானோட அதான உண்மை இல்லையா? பகவானோட டிவோட்டி தானே எல்லாருமே. அந்த அளவு அவங்க நம்மளுக்கு ஒருத்தவங்க மூலியமா நம்மளுக்கு கெடுதல் வருதுன்னா அது எதனால வருது? கர்மானால வருது. அதில் பகவானும் அந்த யார் நம்மளுக்கு கெடுதல் செய்றாங்களோ அவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அதில் நமக்கு கெடுதல் செய்கிறவங்களுக்கும் நமக்கு கெடுதல் நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நம்ம செஞ்ச கர்மா அவங்க கொடுத்துட்டு தான் போகிறாங்க. அதுதான் அவங்களோட வேலை. நம்ம திருப்பி அவங்க கிட்ட போய் நம்ம வந்துட்டு ரிவெஞ்ச் எடுக்கும்போது இன்னும் நம்ம பேடு கர்மாவை சம்பாதிக்கிறோம். அதனால யாரை பார்த்தாலும் பகவான் டிவோட்டி, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக எல்லாரையுமே நம்ம நண்பனாகவும் ரெஸ்பெக்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா உள்ளுக்குள்ளார பரமாத்மா வேறு இருக்காங்க எல்லார்ட்டையும். தன்னை உரிமையாளனா கருதாதவன எதுவுமே நம்மளது கிடையாது. சரீரம் நம்மளதா இல்லை, பகவானா கொடுத்தது. சரீரம் சார்ந்த விஷயம் நம்மளா உருவாக்கணுமா, நம்ம செலக்ட் பண்ணோமா எல்லாம் இல்லை, எல்லாமே பகவான் நமக்கு கொடுத்தது. அப்போ எங்கேருந்து உரிமையாளன்றது வரும் இல்லைங்களா? இன்னொருத்தவங்க வீட்டில் போயிட்டு நம்ம உட்காந்துருக்கோம்னா நம்ம வீடு மாதிரி இருப்போம், அந்த இடத்துல இல்லை. அமைதியாக ஒரு இடத்துல உட்காருவோம், அவங்க கிட்ட பேசுவோம், வெளில வந்துடுவோம். எந்த ஒரு உரிமை உணர்வும் இல்லாமல். அதே மாதிரி எதுவுமே நம்மளது இல்லை, எல்லாமே பகவானோடது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? அந்த லார்ட்ஷிப் கூடவே கூடாது, அகங்காரம் கூடாது. எதுக்கு அகங்காரம் வருது இல்லைங்களா? அதுவும் வரவே கூடாது. திறமையில் அகங்காரம் வந்துச்சுன்னா அந்த திறமையே பகவான் தான். பகவானோட அனுகிரகத்தில் நம்ம இருக்கோன்ற நிலையில் இருக்கும்போது அகங்காரமும் வராது. அதுக்கப்புறம் இன்பத் துன்பங்களை சமமாக பார்க்கணும். சரிங்களா? அதுவுமே நம்ம பார்த்தது இது வரைக்கும் நிறைய டியூவாலிட்டிஸ் இருக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தது. ஏன்னா இன்பத் துன்பமும் ஜட உலக விஷயம்தான். அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணவே கூடாது. இன்பம் வந்தாலும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, துன்பம் வந்தாலும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. இதுவும் கடந்து போகும். சரிங்களா? சகிப்புத்தன்மையும் எப்பொழுதும் திருப்தி உற்று இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். சகிப்புத்தன்மை இருக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் நம்ம பண்ணணும்னாலே நம்மளுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, திருப்தி இதெல்லாம் இருக்கணும். சரிங்களா? சுய கட்டுப்பாடு, மனம், புத்தி இதெல்லாம் பகவான் மேல் நிலை நிறுத்தி யார் பகவான் பக்தி பண்ணுறாங்களோ அவங்கள எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்கன்றத பார்க்குறோம். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும், சரிங்களா? நம்மளும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்மளோட பக்தியும் யாரும் நம்ம இருந்து பக்தி பண்ண வந்திருப்போம். அதையும் வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் மாற்றி விட்டு போயிடுவாங்க மக்கள். சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளும் தொந்தரவு ஆகிக்கூடாது, நம்மளும் யாரையும் தொந்தரவும் பண்ணக்கூடாது. நம்ம உண்டு, கிருஷ்ணா உண்டு, பக்தி உண்டுன்னு இருக்கணும். எல்லாத்தையும் நண்பனாக இருக்கணும், கேரிங்காக இருக்கணும், உதவி என்ன செய்யணும், எல்லாம் சரிதான். ஆனால் யாரையும் சிரமப்படுத்தக்கூடாது. இன்பம், துன்பம், பயம், ஏக்கம் இதெல்லாமும் ஜட உலக விஷயம்தான். சரிங்களா? பயம், ஏக்கம். ஏன்னா கிருஷ்ணாவை நம்ம பக்தி பண்ணுவோம், நம்மளுக்கு அதில் பயமே வராது. பிரகலாத் மகாராஜர் ஏக்கம், பகவானுக்கு பக்தி பண்ணுன்ற அந்த ஏக்கம் வேணா இருக்கலாம். சரிங்களா? அது கூட ஏக்கத்தோடு இருக்கக்கூடாது, நல்ல செயலில் இறங்கிடணும். இதெல்லாம் வந்துட்டு இன்பம், துன்பம், பயம், ஏக்கம் இதெல்லாம் வந்து சமநிலையில் நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த மெட்டீரியல் சார்ந்த விஷயம்.
அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுக்குள்ள எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தொல்லை கொடுக்காமல் இவங்க ஹரிதாஸ் தாக்கூர், இவங்க வந்து நாமாச்சாரியார்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறந்த டிவோட்டி, சைத்தன்ய மகாபிரபுவோட டிசைபிள், ரொம்ப சிறந்த டிவோட்டி. ஒரு நாளைக்கு 22 ஹவர்ஸ் வந்து சாண்டிங் பண்ணுவாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணுன்ட்டு ஒரு பெண்மணி வருவாங்க, ஒருத்தவங்க அனுப்பிடுவாங்க. சரிங்களா? ஆனால் அவங்களையும் இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நாம ஜபத்தினோட மகிமையினால பக்தனா மாத்துறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதில் அடுத்தது 12.16 ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோன்னா, எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், சரீரம் சார்ந்த விஷயத்தை சார்ந்து வாழாமல், தூய்மையான மனம், சொல், எண்ணத்தோட இருக்காங்களோ, செயலோட நிபுணனாக, நாலேஜில் கவலையின்றி, சரீரம் சார்ந்த விஷயத்துல தானே கவலை, ஆத்மாவில என்ன கவலை நமக்கு இல்லைங்களா? எல்லாவித வலிகளிலும் ஈடுபட்டு, வலிகள் எதுல இருக்கும்? சரீரத்தில் தானே இல்லையா? சரீரம் சார்ந்த விஷயத்துல குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல, வீட்டில் யாரும் நம்மளுக்கு வந்துட்டு நினைச்ச மாதிரி செய்யலை அப்படின்போது அந்த வலி வேதனை இருக்கும் இல்லைங்களா? இல்லை, அவங்களுக்கும் அதே மாதிரி தான், ஜென்ரலாக சொல்கிறது தான். ஆனால் வலி வேதனைன்றது சரீரம் சார்ந்த விஷயம்தான். ஏதாவது பலனுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இல்லாமல், சரிங்களா? ஜட உலகத்திலே நான் ரொம்ப பணக்காரங்களாக இருக்கணும், நான் ரொம்ப பேர் புகழோடு இருக்கணும் அப்படின்னு இந்த தேவர்கள் வழிபாடு, அப்புறம் அதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் அந்த மாதிரி எதுவும் முயற்சி பண்ணாமல் எப்பயும் பகவானுக்கு பக்தி பண்ணுறவங்கள எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பகவான் ரொம்ப பொசசிவாக தான் நம்மளுக்கு தெரியுது. எவன் ஒருவன் எப்பொழுதும் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, சரிங்களா, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஜட உலக விஷயங்கள் ஒன்று கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறது, ப்ரைட் ஆயிடுறது, அது மாதிரி துன்பப்படும் போது ரொம்ப வேதனைப்பட்டு உடஞ்சி போகிறது, புலம்புறது, இதெல்லாம் இல்லாம, சரிங்களா, ஆசைப்படுவதில்லையோ. பிரகலாத் மகாராஜர் பாருங்க, ரொம்ப ஸ்டேபிளா இருப்பாங்க. யானை வந்து அவங்க மேல கால் வைக்கும்போது அமைதியா இருக்காங்க, மலையில தூக்கி போடும்போது அமைதியா இருக்காங்க. நினைச்சு பார்க்கவே இதெல்லாம் எப்படின்னு முடியும் இல்லையா? அதே மாதிரி அர்ஜுனர் வந்து பீஷ்மர் அழிக்கும் போதும் பகவானுக்காகன்றத ஸ்திரமா செய்றாங்க. எப்படி? இந்த குரு துரோணர் அழிக்கும் போதும் ஸ்திரமா இருக்காங்க இல்லையா? எப்படி அப்படின்னா, அவங்க அழிக்கல, அவங்க திருஷ்டத்யுமன் தான். இருந்தாலும் இந்த போர்க்களத்துல அவங்களும் இருக்காங்கன்றத பார்க்குறோம். எப்படின்னா அதான் அந்த பக்தி ஃபோக்கஸ் மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்லி பிளாட்ஃபார்ம்ல இல்லாதனால தான். சரிங்களா? மங்களமானது அமங்கலமானது, அதுவுமே ஆத்மாவில பக்தியில ஏது அமங்கலம் இல்லைங்களா? இருக்காது இல்லையா? பகவான் பக்தி ஆத்மால அமங்கலம்ன்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. இந்த மங்களம் அமங்கலம்லாம் பார்க்கறதெல்லாம் சரீரம் சார்ந்த விஷயம். இதுலேருந்து யார் விலகி இருக்காங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்கன்றத பார்க்குறோம். 12.18-19 ஸ்லோகத்துல நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, எதிரிகள்னே கிடையாது, அப்படி இருக்கணும். எனக்கும் சொல்லிக்கிறேன், முக்கியமா எனக்கு சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா டிவோட்டிஸ்க்கு எதிரிகளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. பியூர் டிவோட்டிஸ்க்கு பாகவத்துல வரும் அந்த ஸ்லோகம். தன்னை கேர்ஸ் பண்ணாலும் சரி, தன்னை உதாசீனப்படுத்தினாலும் சரி, கொலை செஞ்சாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, விரோதியா பார்த்தாலும் சரி, அவங்க எதுக்குமே டிவோட்டிஸ் வந்து பொறுத்துப்பாங்க அப்படின்றத அதில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 18வது சாப்டரில் பார்ப்போம், ஃபர்ஸ்ட் கேண்டோவில். ஸோ அந்த மாதிரி 48 ஸ்லோகம் நினைக்கிறேன். எந்த ஒரு நிலையிலையும் எதிரிகள் அப்படிலாம் வந்து இல்லாமல் இருப்பாங்க டிவோட்டிஸ். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே பக்தர்கள் தான் அப்படின்றதான். ஒரு நாள்னாலும் ஒரு நாள். சரிங்களா? வேணா இப்போ மெட்டீரியல் விஷயமா இருப்பாங்க, அதுக்காக உடனே அவங்கள வந்து நம்ம வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? அதான் மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி, இதெல்லாமே நடுநிலையில இருக்கணும். இது எதுக்குமே நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து இவ்வளோ தூரம் நம்ம எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி மறுபடியும் இந்த புலனின்ப விஷயங்கள் ஈடுபடுறவங்க கிட்ட போய் நம்ம பழகணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு மறுபடியும் ஃபால் டவுன் தான் கண்டிப்பா. அதனால களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து, முக்கியமா இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும். வெறும் மனிதர்கள் மட்டும் இல்லை, கேஜெட்ஸ் தான் இப்பெல்லாம் யாரும் மனிதர்கிட்டே பேசுறது இல்லை. முக்கியமா நம்மளுக்கு இப்போ வீழ்ச்சி எதனால வருதுன்னா கேஜெட்ஸ் தான். எதையாவது ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்ட்டு அதுலேயே நாளை ஃபுல்லாக செலவு பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஸோ முக்கியமாக இந்த களங்கம் தரும் தொடர்பு இப்போ கலியுகத்தில் இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்கு கேஜெட்ஸை தான் சொல்லணும். அதுலேருந்து விடுபட்டு மௌனமாக, மனதில் மௌனமாக இருக்கணும். சரிங்களா? எதனை கொண்டு திருப்தியுற்று, எல்லாத்துலேயும் நம்ம திருப்தியோடு இருக்கணும். ஸ்பௌஸ்க்காக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், இருக்கிறத திருப்தியாக பகவானோட விஷயத்தில் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கம்பேர் பண்ணிக்க கூடாது. ஸ்பௌஸையோ
வெல்த்தையோ குழந்தைங்களையோ சரிங்களா கம்பேர் பண்ணி இப்படி இருந்தால் நான் நல்லா வந்திருப்பேன், அப்படிலாம் இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளால முடியாது. எப்படி இருந்தாலும் நம்ம வந்துட்டு அதை கிருஷ்ண உணர்வில் கொண்டு வர தெரியணும். உணவுலேருந்து எல்லாம் தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் இருக்கணும். ஏன்னா தங்கும் இடத்தை பார்க்கும்போது தான் அதை இன்னும் நல்லா கம்ஃபர்ட்டாக இப்படி வச்சுக்கலான்ட்டு நிறைய தப்பு பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் அதுக்கும் இல்லாமல் அப்புறம் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ சரிங்களா. யார் பக்தியில் சிறப்பாக இருக்காங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், மொத்தத்தில் பக்தி பண்ணால் பிடிக்கும் அப்படின்றத கிருஷ்ணா அழகாக சொல்கிறாங்கன்றத பார்க்குறோம் சரிங்களா. வாழ்க்கை பாடம் பார்க்கலாமா. தனது நடத்தை பிறவர்களிடம் வெளிப்படுத்தும் நடத்தை நிகழ்வுகள் இதுதான் அது நம்ம பார்த்த அதுதான் சரிங்களா. இப்போ 12.20 ஸ்லோகம். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி சரிங்களா. யார் ஒருத்தவங்க பக்தி அப்படின்றதுல தீவிரமா இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தியில ஈடுபடுத்திக்கும் போதே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல ரூபத்தோட வழிபாடு பண்றது சிறந்ததுன்னும் போது முழுக்க நம்ம பகவான்கிட்ட என்கேஜ் பண்ணிக்கும் போது ஏது ஜட உலக விஷயங்கள்ல நம்மளுக்கு சம்பந்தம் ஏற்படாதுல்ல. பகவானோட யோக சக்தியில் நம்ம ஈடுபடும் போது மாயா சக்தி நம்ம கிட்ட வரவே வராது. பகவானோட மாயா சக்தியில் இருக்கும்போது யோக சக்தி வரவே வராது இல்லைங்களா. அதனால நம்ம பக்தியில நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது ஜட உலக விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு விலகிடும். இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தனை விஷயமும் நம்ம கிட்ட என்ன ஆயிடும், அழகா இந்த ஜட உலகத்திலேருந்து டிட்டாச் ஆகிற விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வந்துடும் சரிங்களா. அதனால பக்தியில நம்ம சிறப்பா இருக்கணும். எனது என்னை பரம இலக்காக வைத்துக்கொண்டு நமக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு, பானஃபைட் பரம்பரால பகவத்கீதையும் லேர்ன் பண்ண பகவானோட மெசேஜ் என்ன பண்ணணும். இலக்கு நமக்கு ஒண்ணுதான். அர்ஜுனர்கிட்ட குரு கேட்டாங்க உங்களோட இலக்கு என்ன அப்படின்னு. அப்போ எனக்கு குருவோட கண்ணு மட்டும். அது மாதிரி நமக்கு பகவான் மட்டும்தான் இந்த பிறவியில கிருஷ்ண பக்தி மட்டும்தான் இலக்கு. அதுக்கு நம்மளுக்கு யார் வேணும், குரு வேணும் சரிங்களா. அந்த குருவோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும், பானஃபைட் குரு பரம்பராலேருந்து நம்ம பக்தியை இலக்கா வச்சுக்கணும் பகவானை. இந்த மனித பிறவியை வீணடிக்க கூடாது அப்படின்றதுல நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள், நம்பிக்கை வேணும் சரிங்களா. எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத சொல்றாங்க. அதான் 9th சாப்டர்ல பார்த்தோம்ல, பக்தியில யார் ஈடுபடுறாங்களோ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் அது சரியாயிடும். ஆனா அதையே வந்து டேக் இட் ஃபார் கிராண்டடா நான் பக்தி பண்றேன் பரவாயில்ல சின்ன சின்ன தப்பெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பண்ணக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் கிருஷ்ணா டிவோட்டிஸ் தவறு பண்ணக்கூடாது. தெரியாம பண்ணிட்ட பரவாயில்ல, ஆனா தெரிஞ்சே பண்ணக்கூடாது. முக்கியமா அந்த அனர்த்தங்கள் சரிங்களா. அப்படி அதுதான் நம்ம லேர்ன் பண்ணோம். பக்தி யோகம் அதை நம்ம இன்னைக்கு பார்த்தது சரிங்களா. பில்வமங்கல டாக்கூரா இவங்களும் ஒரு மிக சிறந்த பக்தர் இவங்க சரிங்களா. இவங்களோட ஸ்டோரி தான் இங்க இருக்கு. போன பிறவில அவங்க வந்து ஒரு கேர்ஸ் வாங்கிடுவாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் அடுத்த பிறவில வந்து கொஞ்சம் ஒரு பெண்மணிக்கிட்ட ரொம்ப ஈடுபாடோட இருந்துருவாங்க. அப்போ அவங்க வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ஒரு நாள் ரொம்ப மழை பெய்யும். அப்போ அவங்க வந்து அந்த பெண்மணியை தேடி போவாங்க அந்த கஷ்டத்துலேயும் சரிங்களா. அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த பெண்மணி சொல்லுவாங்க, இன்னைக்கு இவ்வளோ மழையிலையும் இவ்வளோ சிரமப்பட்டு வந்திருக்கீங்களே, இந்த ஒரு அட்டாச்மெண்ட்டை பகவான்கிட்ட நீங்கள் பக்தியில் ஈடுபடுத்தியிருந்தா இன்னும் நீங்கள் ரொம்ப சிறந்த பக்தராக இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்படி ஒரு சிறந்த பக்தனா வருவாங்க அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா. பில்வமங்கல டாக்கூரா அவங்களோட ஸ்டோரி. அதனால பகவானே அவங்களோட குறிக்கோளை நம்ம பார்க்கணும் அப்படின்றதான் பக்தியில. ஸ்வீட்டான பகவான் எவ்வளோ அழகாக அவங்களை அடையிறதுக்கான மார்க்கெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. அப்படிப்பட்ட பகவானுக்கு ஏன் பக்தி பண்ணக்கூடாது, பண்ணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து வச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ பரம அனந்த கொடி வைஷ்ணத்துக்கு சில பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். யாருக்கும் எதுவும் ரிலேஷன் ஷேரிங்ஸு ஷேர்